போடுறா வீடியோ போடுறா. வாங்க சாப்பிடுவோம். வாங்க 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 ஒரு புடி. காலை நீ மலை நீ மதியம் நீ இரவும் நீ. ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி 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 என்ன ரொம்ப திட்டவும் முடியாது. இந்த சட்டி 1.5 கிலோ 10 வந்துடலையே. மணி காசு இல்லைங்க. மணி காசு இல்லைங்க. 84 89 20 84 89 28 இதுக்கு மணி எடுத்து திக்காது. லெக் பீஸ் அது இல்ல. லெக் பீஸ் பண்ணி ஆன் பண்ணா ஆஃப் பண்ணவா? அது ஒரு கல்லு தான் அந்த கடை மாதிரி. உடைக்க முடியாது. தக்காளி போகுது இல்லையா? ஒன்னு போடும்போது எடுத்துக்கலாம். உடைக்க முடியாது. ஒரு படி ஒன்றையா டே மாமாக்கு விறகு பத்தல. போதுமா இல்லையா ப்ரோ? இப்ப என்ன சொன்னா பாரு கறி. இப்ப அந்த சைடு இது பெருசா இருக்கா? அடியே போடு. இன்னொரு பட்டம் லைட் வாங்கிட்டு இலைய போடவா? அள்ளி போட்டு இந்த இருக்கு உங்க வீட்டு. அது ஏன் முட்டா இருக்கும்? பணம் இந்த இருக்கு. நான் ஏத்துறேன். இது அரசவே இல்லையா? ரொம்ப டைம் ஸ்லோவா போயிட்டு இருக்கு. அரை நேரம் போட்டு
தக்காளி கம்மி பூண்டு நல்லா பெருட்டு கீழே கருவி வருது சட்டி. சட்டியை பிடிச்சா தாண்டா இதாகுதுரா. தண்ணி தர கருவி இருக்காது. குட்டியை பிடிச்சிக்கோங்க. இது போட்டு குண்டை குண்டை காட்டுறா. பாடு ஆட்டு பிடிச்சி பண்ண பின்னாடி வருவா. டேய் விலகுடா. போமா எனக்குலாம் போடவே தேவையில்லை. அப்படியா கொண்டடா. அரிசி தமிழா வேணாம். வடிச்சிருந்து சொல்றியா? என்னப்ல சமையல் மாஸ்டர் நாளைக்கு தூங்கிடாதீங்க. என்ன அது தண்ணியா ஓடிச்சு. இதுக்கு ரொம்ப கட்டியா இருக்கு. நல்லா தின்னு தூங்க. காலையில கால் பண்றேன். இதுல வைக்க தானே தைரியம் இந்த போட்டு போச்சுரா. தட்டிக்குள்ளே பேசுறா. One eternity later. அதெல்லாம் தெரியாம கேட்டீங்க. பிரியாணி வாட வருது நல்லா. போடுறா வீடியோ போடுறா. இப்ப நீங்க இந்த மணி நகரு என்ன வாங்க சாப்பிடுவோம். வாங்க வாங்க வாங்க. ஒரு புடி ஒரு புடி யாருக்கு யாருக்கு ஆங்கடா. இந்தடா சுடுதுடா வேமா வாடா. போட்டுறது நல்லா எலும்பு. டேய் நல்லா எலும்பு.
இந்த அருண் இது இங்கே எடு. சிக்கன் லெக் பீஸ் இந்த அப்படியே இதில் போ. இது போட்டோம்ல அப்டேட் வேற லெவலில் இருக்கு. நீ சும்மா சாப்பிடுங்க, ஏன் வச்சுட்டு இருக்கியா? நல்லா இருக்குல்ல இல்லையா? உப்பு கொஞ்சம் வந்துச்சுண்ணே. தயிர் ஊற்றி தெரியாது இல்லப்பா Yeah.